வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் மக்களுக்கு தேவையான ஒரு நல்ல தகவல் தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் மக்கள் திருச்சிக்கு ட்ராவல் பண்ணணும்னா நமக்கு வாரத்தில் எல்லா நாளுமே செவ்வாய்க்கிழமை தவிர கோயம்புத்தூர் டு மயிலாடுதுறை ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் இருக்குது. செவ்வாய்க்கிழமை அந்த ட்ரெயின் இல்லாதனால நான் சூஸ் பண்ண ஆல்டர்னேட்டிவாக சூஸ் பண்ண ட்ரெயின் தான் 16188 எர்ணாகுளம் டு காரைக்கால் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் வாரத்தில் எல்லா நாளுமே உங்களுக்கு ரன் ஆகுது. ஈரோடு ஜங்ஷன் 4:50க்குலாம் வந்துடும். கரெக்டாக 8 o'clockலாம் உங்களுக்கு திருச்சி ஜங்ஷன் ரீச் ஆயிரும். டோட்டல் ஜேர்னி டைமே 3 hours தான். இந்த ட்ரெயின் வாரத்தில் எல்லா நாளும் ரன் ஆகிறதுனால லாஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு உண்மையிலுமே ஒரு நல்ல ஆப்ஷன். தட்கல் இல்லைனா கரண்ட் டிக்கெட்டில் கண்டிப்பாக டிக்கெட் கிடைக்கும். இந்த ட்ரெயின் ரன் ஆகக்கூடிய ரூட்ஸ் அப்புறம் தமிழ்நாட்டில் ட்ராவல் பண்ணுற டைமிங்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கேன். தேவையான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கோயிலுக்கு போகணும் இல்லை அஃபிஷியலாக போகணும்னு நினைக்கிறீங்க இந்த ட்ரெயின் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா மார்னிங் 8 o'clockலாம் ட்ரெயின் ரீச் ஆயிரும். கரெக்டாக வெளியே பஸ் ஸ்டாப் வந்து நின்னீங்கன்னா கரெக்டாக 5 rupees கொடுத்தீங்கன்னா 2 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்ருவாங்க. நம்ம பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒர்க்கு பக்கம் கிளம்பியாச்சு. மீண்டும் ஏதாவது ட்ரெயின் பற்றின தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள்.